Welcome to our channel. Today we will learn 5th standard English term 2 unit 1 poem. என்ன கொடுத்திருக்காங்க poem வந்து மதர் நேச்சர். இதில் இருக்கக்கூடிய புக் பேக் ஆன்சர் ஃபுல்லாகவே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃபர்ஸ்ட் ரைமிங் வேர்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள் நேச்சர். நேச்சருக்கு ரைமிங் வேர்ட்ஸ் என்னென்னா கிரியேச்சர். நம்மளுக்கு போயம் இங்கே கொடுத்துருக்காங்க. போயமில் பாருங்கள் சவுண்ட் வந்து எண்டிங் லெட்டர் சவுண்ட் வந்து ஒரே மாதிரி இருக்கும். நேச்சர் கிரியேச்சர் ஒரே மாதிரி இருக்கா. ட்ரீ ஃப்ரீ, பேர்ட் ஹர்ட், கல்ச்சர் ஃபியூச்சர், ஃபேஸ் ரேஸ், பெஸ்ட் கெஸ்ட், இது எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. எஸ் ஆர் நோ? எஸ். அப்போ இங்கே நம்ம ரைட் பண்ணிக்கலாம் ஆன்சர். நேச்சருக்கு என்ன வரும் ஆன்சர்? ரைமிங் வேர்ட்ஸ் கிரியேச்சர். நெக்ஸ்ட்டு ட்ரீ ஃப்ரீ, நெக்ஸ்ட்டு பேர்ட் ஹர்ட், நெக்ஸ்ட்டு ஃபேஸ் ரேஸ், கல்ச்சர் ஃபியூச்சர். ஓகேவா? இந்த மாதிரி நம்ம ரைட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் fill in the blanks பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க. மதர் நேச்சர் கிவ்ஸ் எவ்ரிதிங் ஃபார் ஆல். மதர் நேச்சர் கிவ்ஸ் எவ்ரிதிங் ஃபார் ஆல். ஆன்சர் கிரியேச்சர். நெக்ஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் அண்ட் ஷேடோஸ் ஆர் ஃப்ரீ அண்டர் த ட்ரீ. தேர்ட் ஒன் டேஸ் இஸ் அவர் கல்ச்சர். ஆன்சர் விர்ச்சு. ஃபோர்த் ஒன் fortune knocks with its best, who dash for their guest. Answer cares. Fifth one welcome guest to win everyone's dash in life's race. Answer hearts. இந்த மாதிரி ரைட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஆன்சர் த ஃபாலோவிங் கொஸ்டின்ல ஃபர்ஸ்ட் 5 கொஸ்டின்ஸ் இருக்குது. இதோட ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஹூஸ் ஹாஸ்பிட்டாலிட்டி இஸ் டிஸ்கிரைப்டு இன் த போயம்னு கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட ஆன்சர் மதர்ஸ் நேச்சர்ஸ் ஹாஸ்பிட்டாலிட்டி இஸ் டிஸ்கிரைப்டு இன் த போயம். இந்த மாதிரி ரைட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். வாட் ஆர் த திங்ஸ் கிவன் பை த ட்ரீ. ஆன்சர் ஃப்ரூட்ஸ், ஷேடோஸ், ஹோம் ஃபார் பேர்ட்ஸ் அண்ட் எ ரெஃப்ரெஷிங் பிளேஸ் ஃபார் த ஹர்ட் ஆர் த திங்ஸ் கிவன் பை த ட்ரீ. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின் வாட் வின்ஸ் த ஹார்ட்ஸ். ஆன்சர் வெல்கமிங் த கெஸ்ட் வித் எ ஸ்மைலிங் ஃபேஸ் வின்ஸ் த hearts of all. ஓகேவா? நெக்ஸ்ட் who will be the fortunate. Answer those who care for their guest will be fortunate. Fifth one how will you treat your guest. Answer we should treat our guest by welcoming them with a smiling face. இந்த மாதிரி ஆன்சர் ரைட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள் லெட்டர்ஸ் நோவில் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா கிராமரில் பார்த்தோம் அப்படின்னா present perfect tense. Present perfect tense is used so that an event has happened in the past and has present consequence. You all know the form of verbs. அதாவது present perfect tense அப்படிங்கிறது ஏற்கனவே பாஸ்டில் ஒரு ஈவெண்ட் நடந்திருக்கும். அது இப்போ ப்ரெசண்ட்டில் வந்து என்னன்னா அதோட எஃபெக்ட் வந்து இருக்கும். ஓகேவா? அதுதான் சொல்லியிருக்காங்க. அதாவது இங்கே என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ப்ரெசன்ட் டென்ஸ் வேர்பு பாருங்கள். ஒரு எக்ஸாம்பிள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கோ அப் கோஸ். ப்ரெசன்ட் டென்ஸில் கோ அப்படிங்கிறது நம்ம ஐவியூ தேக்கு யூஸ் பண்ணுவோம். கோஸ் அப்படிங்கிறப்ப இஎஸ் ஆட் பண்ணுவோம். தேர்ட் பர்சன் சிங்குலராக இருந்தால் அதாவது கோஸ் கொடுத்துருக்காங்க. கோக்கு பாஸ்ட் டென்ஸ் வந்து வெர்ன்ட்டு, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வந்து கோன். ஓகேவா? ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் அதோட ஐஎன்ஜி சேர்த்து எழுதணும் கோயிங். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வி யூஸ் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம் ஆஃப் த வேர்ப் அலாங் வித் த வேர்ட்ஸ். நம்ம என்ன பண்ணணும் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வேர்போட என்ன வேர்ட்ஸ் சேர்க்கணும் அப்படின்னா ஹேவ் ஆர் ஹேஸ். இது வந்து சேர்க்கணும். ஹேஸ் அல்லது ஹேவ் வந்து நம்ம ஆட் பண்ணணும். இதுதான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். இங்கே பாருங்கள் ஆக்சிலரி வெர்பு பி வெர்புன்னு நம்ம சொல்லுவோம். ஹேஸ் ஹேவ் வந்து நம்ம பாஸ்ட் பார்ட்டிசிபிளோட ஆட் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாவே நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஐ ஹேவ் பிளேட் கிரிக்கெட். இதில் ஹேவ் அப்படி பிளேட் அப்படிங்கிறது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம். இதோட ஹேவ் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இதுதான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதோட ஃபார்முலா என்ன அப்படின்னா சப்ஜெக்ட் ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் ரைட் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன ரைட் பண்ணணும்னா ஹேஸ் அல்லது ஹேவ் நம்ம ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஹேஸ் ஹேவோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வேர்ப் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சென்டென்ஸ் ரைட் பண்ணணும். ஓகேவா? ஓகே. ஐ ஹேவ் பிளேட் கிரிக்கெட், யூ ஹேவ் பிளேட் கிரிக்கெட், வி ஹேவ் பிளேட் கிரிக்கெட், தே ஹேவ் பிளேட். இதுக்கு எல்லாம் என்ன ஆட் பண்ணியிருக்கோம் ஹேவ் ஆட் பண்ணியிருக்கோம். அதாவது ப்ளூரல் ஃபார்மில் ஐ வி யூ தே இதுக்கு எல்லாமே நம்ம வந்து ஹேவ் யூஸ் பண்ணுவோம். சிங்குலராக இருக்கும் பாருங்கள் ஹீ ஷீ இட். இதுக்கு எல்லாம் என்ன ஆட் பண்ணியிருக்கோம் ஹேஸ் ஆட் பண்ணியிருக்கோம். தட்ஸ் ஆல். ஓகேவா? ஹேஸ் இஸ் யூஸ்டு ஃபார் ஹீ ஷீ இட். ஷீ அப்படிங்கிற ஒரு கேலோட நேமை சொல்லலாம். ஹீ அப்படிங்கிறப்ப ஒரு பாயோட நேமை நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். இட் அப்படிங்கிற ஒரு திங்ஸோ டாகோ இதெல்லாம்
நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம், இண்டிகேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஹேவ் வந்து எங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஐயூவி டேல யூஸ் பண்ணுவோம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம நிறைய எக்ஸசைஸ் பார்ட் பார்க்கலாம், உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். இங்கே நம்மளுக்கு வந்து எக்ஸசைஸ் பார்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா சூஸ் த கரெக்ட் வேர்ப் ஃபார்ம் டு த ஃபாலோவிங் சென்டென்ஸ். இங்கே சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, இங்கே வேர்பு வந்து ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்டான வேர்பை நம்ம சூஸ் பண்ணி ரைட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஐ வந்திருக்கு, ஐ டேஷ் த தாஜ்மஹால் இருக்கு. இப்போ ஐ வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம், ஹேவ். இப்போ ஐ ஹேவ். நெக்ஸ்ட் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் verb வந்து விசிட்டட். இப்போ ஐ ஹேவ் விசிட்டட் வருமா, ஹேஸ் விசிட்டட் வரும்? விச் ஒன் கரெக்ட்? ஹேவ். அப்போ ஐ ஹாவ் விசிட்டட் த தாஜ்மஹால். நெக்ஸ்ட்டு நீங்கள் எல்லாம் எக்ஸசைஸ் பாருங்கள், இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள், நான் ஆன்சர் ஆனால் கொடுத்துருக்கேன். இப்போ ஐ வி யூ தே இதுக்கு எல்லாமே நம்ம ஹேவ் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வேர்பும் நம்ம ரைட் பண்ணுவோம். ஓகேவா? அந்த ப்ராக்கெட்டில் எது கரெக்டுன்னு நான் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன், பார்த்து ரைட் பண்ணிக்கோங்க. ஹீ ஷீ இட்டுக்கு நம்ம ஹேஸ் ஆட் பண்ணிவிட்டு ப்ளஸ் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம் வெர்பு வந்து ஆட் பண்ணுவோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒன்க்கு ஆன்சர் ஹேவ் விசிட்டட், செகண்ட் ஒன்க்கு வி ஹேவ் காட், தேர்ட் ஒன்க்கு யூ ஹேவ் மேட், நெக்ஸ்ட் தே ஹேவ் ட்ரெஸ்டு, ஹீக்கு என்ன வரும், ஹீ ஹேஸ் வரும், அப்போ ஹேஸ் பாட், ஷீக்கு ஹேஸ் ரிட்டன், இட்டுக்கு ஹேஸ் லெஃப்ட். ஓகேவா? இதை அப்படியே எடுத்து இங்கே ரைட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு ஈவெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. பாஸ்ட் ஈவெண்ட்ஸ் வந்து இப்போ அஃபெக்ட் பண்ணுறது, ப்ரெசென்ட் ஈவெண்ட்டை அஃபெக்ட் பண்ணுற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க, இதை பார்த்துக்குங்க. ஓகே, இது வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கும். இதில் வந்து எப்படி இருக்குன்னா ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கும். அதாவது ஃபில் இன் தி பிளாங்க்ஸில் நம்மளுக்கு ஹேவ் வருமா, ஹேஸ், எது எதுக்கு ஹேவ் வரும், எது எதுக்கு ஹேஸ் வரும் அப்படிங்கிறத ரைட் பண்ணோம். இப்போ ஐ ஹேவ் நெவர் சீன் எ கோப்ரா, இங்கே ஐ வந்திருக்கனால ஹேவ், அது அதே சேம் மெத்தட் தான். ஐ வி யூ தேக்கு நம்ம ஹேவ் ஆட் பண்ணணும், ஹீ ஷீக்கு நம்ம ஹேஸ் ஆட் பண்ணி இதை ஃபில் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், ரீரைட் த சென்டென்சஸ் யூஸிங் த கிவன் வேர்ட்ஸ். இங்கே வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, இதை யூஸ் பண்ணி நம்ம ரீரைட் பண்ணணும். இப்போ ஐக்கு என்ன சொல்லியிருக்காங்க, ஐ ஹேவ் ரீட் தி ஸ்டோரின்னு இருக்கு. கீழே நம்மளுக்கு எக்ஸசைஸ் பார்ட்டில் ஷீ கொடுத்துருக்காங்க. ஷீ வந்தால் நம்ம என்ன ஆட் பண்ணுவோம், ஹேஸ் ஆட் பண்ணுவோம். அப்போ ஷி ஹேஸ் ரீட் தி ஸ்டோரி. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்கள், அதே மாதிரி தான். சன்மதி ஹேட் கிவன் த புக், என்ன வரும், வி வந்திருக்கிறனால நம்ம சன்மதிங்கிறது ஒரு கேலோட நேம், ஷீ இண்டிகேட் பண்ணுது. அப்போ அது என்னது, ஹேஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போ நான் வீக்கு என்ன ஆட் பண்ணுவோம், ஹேவ் ஆட் பண்ணுவோம். அப்போ வி ஹேவ் கிவன் த புக், தட்ஸ் ஆல். அதே மாதிரி தான் சேம் மெத்தட். மை ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது மை ஃப்ரெண்ட்ஸ் ஹேவ் கம் டு த பார்ட்டி. மை ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது நிறைய நண்பர்கள், ப்ளூரலில் குறிக்கக்கூடியது. நம்ம கீழே எக்ஸசைஸ் பார்ட்டில் மை ஃப்ரெண்ட் அப்படிங்கிற ஒரே ஒரு ஃப்ரெண்டை தான் நம்மளை கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன ஆட் பண்ணணும், ஹேஸ் ஆட் பண்ணணும், டோன்ட் ஆட் ஹேவ். ஓகேவா? ஹேவ் ஆட் பண்ணக்கூடாது, ஹேஸ் ஆட் பண்ண. அப்போ மை ஃப்ரெண்ட் ஹேஸ் கம் டு த பார்ட்டி. அதே மாதிரி தான் த மேனேஜர் ஹேஸ் அக்யூஸ்டு ஹிம்னு இருக்குது. கீழே யூ, த மேனேஜர் அப்படிங்கிறது சிங்குலராக ஒரு பர்சனை குறிக்கக்கூடியதுனால நம்ம ஹேஸ்னு ஆட் பண்ணியிருக்கோம். யூ அப்படிங்கிறது சிங்குலருக்கும் வரும், ப்ளூரலுக்கும் வரும். பட் தட் வி ஆர் காமன் ஆட் யூ ஹேவ். ஓகேவா? யூ ஹேவ், இதுக்கு வந்து ஹேவ் தான் ஆட் பண்ணோம். அப்போ யூ ஹேவ் அக்யூஸ்டு ஹிம். நெக்ஸ்ட்டு ஃப்ளைட், த ஃப்ளைட் ஹேஸ் லாஸ்ட் த கான்டாக்ட். அதாவது ஃப்ளைட் அப்படிங்கிறது ஒரு ஃப்ளைட், ஒரு திங்ஸை கொடுக்க ஹேஸ், ஃப்ளைட் அப்படிங்கிறது ஹேஸ். நெக்ஸ்ட் பாருங்கள், ஐக்கு வந்து ஹேவ் ஆட் பண்ணோம். ஓகேவா? ஐ ஹேவ் லாஸ்ட் த கான்டாக்ட், இந்த மாதிரி நம்ம ரைட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், சேஞ்ச் த ஃபாலோவிங் சென்டென்சஸ் டு ப்ரெசன்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸ். நம்ம இங்கே சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, இது நம்ம ப்ரெசன்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸ்க்கு நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஓகே ஓகே, இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஷீ ரைட்ஸ் எ லெட்டர் டு ஹர் ஃப்ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம ப்ரெசன்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸில் மாற்றலாமா, எப்படி ரைட் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் நம்ம சப்ஜெக்ட் ரைட் பண்ணிக்கலாம். சப்ஜெக்ட் என்னது, ஷீ ரைட் பண்ணிட்டோம். இங்கே ரைட்ஸ் வெர்ப் என்னது, இங்கே ரைட் அப்படிங்கிற வெர்ப், ரைட் வெர்போட நம்மளுக்கு வந்து ஷீயோட நம்ம ஹேஸ் ஆட் பண்ணுமா, ஹேவ் ஆட் பண்ணுமா, நெக்ஸ்ட்டு ஹேஸ் தான் வரும். ஏன்னா ஐவி யூ தேக் தான் ஹேவ், மற்ற அதற்கெலாம் ஹேஸ் ஆட் பண்ணுவோம், சிங்குலருக்குலாம். இப்போ ஷீ ஹேஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. ரைட் அப்படின்ட்டு இருக்குது, ரைட்டுக்கு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்ன, ரைட், ரோட், ரிட்டன். நம்ம வேர்பு V1 V2 V3 ஃபார்ம் வெர்பு வந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், அப்போ தான் வந்து இங்கே ரைட் பண்ண முடியும். ஓகேவா? இப்போ ரைட் அப்படின்னா ரிட்டன் அப்படின்னு நம்ம ரைட் பண்ணிக்கிறோம். ரைட்டுக்கு என்ன வரும், ரிட்டன். அப்போ சி ஹேஸ் ரிட்டன் எ லெட்டர் டு ஹர் ஃப்ரெண்ட். இங்கே எக்ஸசைஸ் கொடுத்துட்டாங்க, சரி எக்ஸாம்பிள் கொடுத்துட்டாங்க, நம்ம எக்ஸசைஸ் பார்த்து பார்க்கலாம். இப்போ முகமது லாசஸ் ஹிஸ் பர்ஸ் இன் த க்ரௌடுன்னு இருக்குது. இப்போ முகமது அப்படிங்கிற சப்ஜெக்ட் ரைட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு லாஸ் அப்படிங்கிற வேர்பு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம என்ன ரைட் பண்ணணும் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு ஆக்சுவல் வெர்பு ஹேஸா ஹேவாங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஹேஷ் ஆட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு லாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்ன வரும், லாஸ்ட், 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 லாஸ்ட். அப்போ லாஸ்ட்டு தான் வரும்.
பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பு நம்ம ரைட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ரிமைனிங் இருக்கிறது அப்படி ரைட் பண்ணிக்கலாம். ஹிஸ் பர்ஸ் இன் த க்ரௌட், தட்ஸ் ஆல். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்கள், த ஈட் ஆல் த பனானாஸ் தெம்செல்வ்ஸ்ன்னு இருக்குது. இப்போ தே சப்ஜெக்ட் ரைட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம், ஹேவ் ஆட் பண்ணுறோம். தேக்கு வந்து என்ன ஆட் பண்ணுவோம், ஹேவ். ஹேவ் ஈட்டுக்கு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்ன வரும், ஈட், ஏட், ஈட்டன் அப்படின்னு வரும். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பு வந்து ஈட்டன். அப்போ தே ஹேவ் ஈட்டன் ஆல் த பனானாஸ் தெம்செல்வ்ஸ். ஓகேவா? ரிமைனிங் 2 இருக்குது. நீங்களே வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆன்சர் கொடுத்துட்டேன். ஐ ஹேவ் இங்கே புக்னா புக்டு. ஐ ஹாவ் புக்டு 2 tickets ஃபார் மை பிரதர். மகேஷ் கேவ் கிவன் வரும். ஓகேவா? இது புக்டுங்கிறத பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பு. ஹேஸ் வருமானு பார்த்து இது மாதிரி ஆட் பண்ணி ரைட் பண்ணிக்கலாம். மகேஷ் ஹேஸ் கிவன் த புக் டு ஹிஸ் ஃப்ரெண்ட். ஓகேவா? இப்போ அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடுச்சா உங்களுக்கு? ப்ரெசன்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸ். ஓகேவா? இதில் நம்மளுக்கு வந்து ப்ரெசன்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸ் இதில் ரைட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் பாருங்கள், இங்கே ப்ராக்கெட்டில் சம் வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வேர்பு. ஓகேவா? ட்ராங்க், ரிட்டன், ஒன், டேக்கன், ஸ்போக், கிவன், மிஸ், ஷீ, ப்ளே, ப்ரிப்பேர்டு, கோன் வேர்பெலாம் கொடுத்துருக்காங்க. இந்த வேர்பில் கரெக்டான வேர்பை சூஸ் பண்ணி நம்ம சென்டென்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒனுக்கு என்ன கம்ப்ளீட் வரும், ரிட்டன். அதாவது ஜான் ஹேஸ் ரிட்டன் எ லெட்டர் டு ஹிஸ் ஃபாதர். இங்கே என்ன வருது, ரிட்டன் அப்படிங்கிற பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வருது. நெக்ஸ்ட் அக்ஷயா பிரதர்ஸ் ஹேவ், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்ன வரும், அக்ஷயா பிரதர்ஸ் ஹேவ் கோன் டு த எஜுகேஷனல் டூர். நெக்ஸ்ட் வி ஹேவ் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வருது ஒன். வி ஹேவ் ஒன் த ஃபர்ஸ்ட், சாரி பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வருதுதாம்மா. வி ஹேவ் ஒன் த ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ட்வைஸ் இன் 2 years. நெக்ஸ்ட் Hilda has taken a new toy to play. Vidya and Fatima have prepared biryani for the party. நம்ம இந்த மாதிரி கரெக்டாக வேர்பு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வேர்பு சூஸ் பண்ணி இங்கே ரைட் பண்ணியாச்சு. ஓகேவா? ஓகே. இது வந்து நீங்கள் QR கோடு பயன்படுத்தி ஆடியோ லிசன் பண்ணிவிட்டு இதுக்குரிய ஆன்சரை நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ரைட் பண்ணணும். ஓகே. நெக்ஸ்ட் நம்மளுக்கு இந்த 2 PGNs இருக்குது. இதில் இருக்கக்கூடிய புக் பேக் ஆன்சர் ஃபுல்லாகவே நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ டு ஆல்.